2000 ரூபாய் கொடுத்து வாங்கி நானே ஆப்போசிட்டேன். ஹலோ நண்பர்களே, இதுதான் போட்ராகஸ் 450. இதுல 40mm டிரைவர்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு மேலே அது சார்ஜும் நல்லாவே நிற்கும் ப்ளூடூத்ல யூஸ் பண்ணீங்கன்னா. அன்னைக்கு அதனால அதை மாட்டிட்டே ஃபோன் பேசிட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி பேசிட்டே ஃபோனை உள்ள வைக்க ட்ரை பண்ணேன். டபக்குன்னு உடஞ்சு போச்சு. எப்படி உடச்சதுன்னே தெரியல, உடஞ்சிருச்சு. இது நான் எடிட்டிங் பர்பஸ்க்காக வாங்கினேன். எடிட் பண்ணும்போது ஒயர்ல எடிட் பண்ணும்போது எந்த டிலே எந்த லேட்டன்சியும் எனக்கு ஃபீல் ஆகல. இன்கேஸ் நான் ப்ளூடூத்ல எடிட் பண்ணேன் அப்படின்னா நல்லாவே லேட்டன்சி ரொம்பவுமே ஃபீல் ஆகுது. ப்ளூடூத்ல எடிட் பண்ணவே முடியாது. ஸோ அதுவும் இல்லாமல் பாட்டு கேட்குறீங்க இல்லை கேம் விளையாடுறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஆப்ஷன். பாட்டு கேட்கறதுக்கு கேம் விளையாடுறதுக்குலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நல்ல லேட்டன்சி தெரியும். நீங்க ஒரு அண்டர் ஒரு 1500 பாக்குறீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல டீல். நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணி பாருங்க, இல்ல கமெண்ட் பாக்ஸ்ல செக் பண்ணி பாருங்க. ரெண்டுலயுமே பின் பண்ணி வச்சிருப்பேன். இல்ல கேப்ஷன்லயுமே இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யாருக்கு வேணுமோ கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இது உடஞ்சு போனனால தான் இந்த ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று வாங்கியிருக்கேன், OnePlus ஓட Buds 3R. ஸோ இதை பத்தின வீடியோ கூடிய சீக்கிரம் நம்ம சேனல் வரும். ஸ்டே டியூன்ட்.